அனைவருக்கும் அன்பின் காலை வணக்கம். பலதார மனம் தேவ சித்தமா? அல்லது இப்படி கேட்கலாம், பலதார மனம் தேவனுடைய அசல் சித்தமா அல்லது அனுமதிக்கப்பட்ட சித்தமா? அசல் சித்தமானால் ஆதியிலே மனிதர்களை படைத்த தேவன் ஏன் ஆதாம் ஏவாள் என ஒருவனுக்கு ஒருத்தியை படைத்தார்? ஆவி அவருக்குள் பரிபூரணமாய் இருந்ததே. தேவன் நினைத்திருந்தால் ஆதாமுக்கு பல ஏவாள்களையும் அல்லது ஏவாளுக்கு பல ஆதாம்களையும் படைத்திருக்கலாம் அல்லவா? ஆனால் ஏன் ஆதாமுக்கு ஒரே ஏவாளையும் ஏவாளுக்கு ஒரே ஆதாமையும் கொடுத்தார்? ஒரு நிமிடம், அவசரப்பட வேண்டாம். இவ்வாறு ஒருவனுக்கு ஒருத்தி என்று படைத்த தேவன் பின் எதற்காக லாமெக்கையும் ஆபிரகாமையும் யாக்கோபையும் இன்னும் அநேக தேவனுடைய பிள்ளைகளையும் பலதார மனம் செய்ய அனுமதித்தார் என்ற நியாயமான கேள்வியை நீங்கள் கேட்கலாம். கேள்வி: இவர்கள் எல்லாரும் பலதார மனம் செய்வதற்கு முன் தேவனிடம் சென்று அனுமதி வாங்கி கொண்டா இந்த மதிக்கேட்டை செய்தார்கள்? இல்லையே. செய்துவிட்டு அல்லவா தேவனிடம் பிரச்சனையோடு தீர்வுக்காக சென்றார்கள். திருமணம் என்பது உடல் ரீதியாக ஒரே மாம்சமாக மாறுவது மட்டுமல்லாமல் மன ரீதியாக, உணர்வு ரீதியாக, ஆவிக்குரிய ரீதியாக ஒருவருக்கொருவர் இணையும் ஒரு அழகான பந்தமாகும். தன்னுடைய பிள்ளைகள் தவறு செய்துவிட்டார்கள் என்பதற்காக எங்கேயாகிலும் தேவனும் இனி எல்லோரும் பலதார மனம் செய்யலாம் என இஸ்ரவேலருக்கு கட்டளை கொடுத்தாரா என்ன? இல்லையே. மாறாக இரண்டாம் மனைவி சரியாக நடத்தப்பட வேண்டும் என்று அதற்கான விதிமுறைகளை அல்லவா தேவன் ஞானமாக கொடுத்தார். உணர்ச்சி பெருக்கில் தவறு செய்த தம் பிள்ளைகளினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து அல்லவா சட்டங்களை கொடுத்தார். உதாரணத்திற்கு உபாகமம் 21:15-17 வரை வாசித்தோமானால் தேவனுடைய அன்பும் நீதியும் விளங்கும். 2 மனைவிகளை உடைய ஒருவன் ஒருத்தியின் மேல் விருப்பாயும் மற்றவள் மேல் வெறுப்பாயும் இருக்க, இருவரும் அவனுக்கு பிள்ளைகளை பெற்றார்களேயாகில், முதற் பிறந்தவன் வெறுக்கப்பட்டவளின் புத்திரனானாலும் தகப்பன் தனக்கு உண்டான ஆஸ்தியை தன் பிள்ளைகளுக்கு பங்கிடும் நாளில் வெறுக்கப்பட்டவளிடத்தில் பிறந்த முதற் பேரானவனுக்கு சேஷ்ட புத்திர சுதந்திரத்தை கொடுக்க வேண்டுமே அல்லாமல் விரும்பப்பட்டவளிடத்தில் பிறந்தவனுக்கு கொடுக்கலாகாது. வெறுக்கப்பட்டவளிடத்தில் பிறந்தவனே சேஷ்ட புத்திரனாக அங்கீகரித்து தனக்கு உண்டான ஆஸ்திகளிலெல்லாம் 2 பங்கை அவனுக்கு கொடுக்க வேண்டும். அவன் தன் தகப்பனுடைய முதற் பலன். சேஷ்ட புத்திர சுதந்திரம் அவனுக்கே உரியது. பார்த்தீர்களா நம் தேவனுடைய குணத்தை? ஏற்கனவே புறஜாதிகளின் இந்த பழக்கம் தேவனுடைய பிள்ளைகள் மத்தியில் ஊடுருவியிருந்தது. எப்போதிலிருந்து ஊடுருவியிருந்தது என்று கேட்டால் ஆச்சரியப்படுவீர்கள். வேதத்தில் முதலில் 2 மனைவிகளை குறித்து ஆதியாகமம் 4:18-24 வாசிக்கலாம். பாவ பெருக்கத்திற்கும் ஜல பிரளயத்திற்கும் உலகத்தின் அழிவுக்கும் பலதார மனமும் ஒரு மிக முக்கியமான காரணமாகும். ஆதாமுக்கு 7ஆம் தலைமுறை ஏனோக்கு என்று யூதா 1:14 வாசிக்கிறோம். வம்ச வரலாற்றில் பார்த்தால் அடுத்து மெத்துசலா, பின் லாமேக்கு. ஆக ஆதாமுக்கு 9ஆம் தலைமுறையிலேயே இந்த பலதார மனம் வழக்கத்தில் இருந்திருக்கிறது. அதாவது குடும்பம் என்னும் தெய்வீக அமைப்பிற்கு தேவன் வைத்திருந்த அவருடைய அசல் திட்டத்திற்கு எதிராக சாத்தான் அதன் பரிசுத்த தன்மையை குலைக்க ஆதியிலிருந்தே செயல்பட்டு கொண்டு வருகிறதை உங்களால் பார்க்க முடிகிறதா? சரி, தேவன்தான் பலதார மனத்திற்கு நீதியுள்ள நியாயமான சட்டங்களை கொடுத்திருக்கிறாரே. அப்படியென்றால் இன்று நாம் பலதார மனம் செய்யலாமா என்று நினைப்பீர்களாகில் நீங்கள் தேவனை அல்ல, சாத்தானின் மதிக்கேட்டை பின்பற்றி மதிக்கேடான காரியத்தை செய்கிறீர்கள் என்று அர்த்தம். ஏன் என்று கேட்கிறீர்களா? இந்த நியாயங்களும் சட்டங்களும் ஏற்கனவே இந்த குழிக்குள் விழுந்தவர்களுக்குத்தான், தெரிந்தே இனி குழிக்குள் விழுபவர்களுக்கு அல்ல. ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கோட்பாட்டை தேவன் கொடுத்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? 1 கொரிந்தியர் 7:1-2 வாசிப்போம். ஸ்திரீயை தொடாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நல்லது. ஆகிலும் வேசித்தனம் இராதபடிக்கு அவனவன் தன் சொந்த மனைவியையும் அவளவள் தன் சொந்த புருஷனையும் உடையவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் வேசித்தனத்தை தவிர்க்கவே இந்த கோட்பாட்டை கொடுத்திருக்கிறார். இதை கேட்டவுடன் நீங்கள் உபாகமம் 25:5-10 வரை உள்ள வசனங்களை எடுத்து பாருங்கள். இதுவும் தேவன் இஸ்ரவேலருக்கு கொடுத்த கட்டளைதானே என கேட்கலாம். இந்த வசனங்களை படிக்கும்போது ஆதியாகமம் 38:6-30 உள்ள
யூதா மற்றும் தாமாரின் காரியம் நினைவிற்கு வருகிறதா? தேவன் இஸ்ரவேலருக்கு இதை கட்டளையாக கொடுப்பதற்கு முன்னமே யூதாவின் நாட்களில் வழக்கத்தில் இருந்ததை பார்க்க முடிகிறது. மேலும் இதே காரியத்தை போவாஸ் ரூத் சரித்திரத்திலும் காண முடியும். ஏற்ற துணையை ஏற்படுத்துகிறவர் யார்? பிரசவிக்க பண்ணுகிறவர் யார்? தேவன் அல்லவா? தேவனுடைய கற்பனைகளுக்கு கருத்தாய் கை கொண்டால் உன் கற்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இஸ்ரவேலில் மலர் இருப்பதில்லை என்று சொன்ன ஞானமுள்ள தேவன் பிள்ளை இல்லை என்பதற்காக இந்த குறுக்கு வழி யோசனையை கொடுத்திருப்பார் என்று நினைக்கிறீர்களா? பகுத்தறிவோம் நண்பர்களே. உங்கள் இருதய கடினத்தின் நிமித்தம் மோசே உங்களுக்கு இடம் கொடுத்தார், ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லை என மத்தேயு 19:8 இயேசு கூறிய அதே பதில்தான் இதற்கும் என்பதை புரிந்து கொள்வோமாக. பிள்ளை இல்லை என்றால் என்ன? அன்னாலே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? 10 குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகமல்லவா என்று எல்கானாவை போல் உங்களால் கூற முடிகிறதா? பிள்ளை வேண்டும், தன் வயிற்றில் தான் மேசியா பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட ராகேல் பிள்ளை கொடும் என்று யாரிடம் சென்றாள்? தேவனிடமா? அதற்கு யாக்கோபு சொன்னது என்ன? தேவனல்லவோ உன் கற்பத்தை அடைத்திருக்கிறார், நான் தேவனா என்றான். நான் என் சுய நோக்கத்திற்காக அல்ல, புத்திர சந்தானம் பெறுவதற்காகவே இதை செய்தேன் என்று கூறுபவர்கள் பலதார மனம் செய்த பாவத்திற்காக மனம் வருந்தி தேவனிடம் மன்னிப்பு கேட்பார்களாக. தெரிந்து செய்தாலும் சரி, தெரியாமல் செய்தாலும் சரி, பலதார மனம் தேவனுக்கு விரோதமான பாவமாகும். தேவன் ஒருவேளை ஆபிரகாமையும் யாக்கோபையும் மன்னித்திருக்கலாம், உங்களையும் மன்னிக்கலாம். ஆனால் அந்த பாவத்திற்கென்று பல பயங்கரமான விளைவுகள் இருக்கிறதே, அதை நீங்கள் தான் எதிர்கொள்ள வேண்டும். பாவத்தை காட்டிலும் அதன் விளைவுகள் நம்மை இறுதி வரை கொல்லும் என்பதை மறக்க வேண்டாம். இந்த பலதார மனம் செய்ததால் ஆபிரகாமின் வாழ்க்கையில் ஏற்பட்ட விளைவுகள் நமக்கு ஒரு பாடமாகும். மண்ணில் இறங்கும் வரை யாக்கோபின் வாழ்வில் வருத்தமும் சஞ்சலமுமே. எல்கானாவின் வாழ்விலும் அன்னாள் பெனினாளின் சண்டைகள் வருத்தமாகவே இருந்திருக்கும். எனக்கு அன்பானவர்களே, திருமணம் என்பது கணவனும் மனைவியும் தேவ ஞானத்தை பயன்படுத்தி தங்களுடைய பாச உணர்வுகளை கொண்டு விவேகத்தோடு கட்ட வேண்டிய பந்தமாகும். இந்த உணர்வுகளை ஏன் பங்கு போட வேண்டும்? 1 தீமோத்தேயு 3:2 மற்றும் தீத்து 1:6 இவ்வாறு கூறுகிறது: கண்காணியானவன் குற்றஞ்சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியை உடைய புருஷனுமாய் இருக்க வேண்டும். மேலும் நாம் எல்லாருமே தேவனுக்கு அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கவே படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆதியிலே ஆதாமையும் ஏவாளையும் ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்த தேவன் அவர்களை கணவன் மனைவி என்ற பந்தத்தில் அல்லவா படைத்தார். ஏன் கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் உள்ள அந்யோன்ய நெருக்கத்தை விளக்குவதற்காகத்தானே. அப்படியானால் ஆவிக்குரிய ரீதியில் பார்த்தாலும் கணவன் கிறிஸ்துவையும் மனைவி சபையையும் அடையாளப்படுத்துகிறார்கள் என்றால் கிறிஸ்துவுக்கு ஒரே ஒரு மணவாட்டி தானே இருக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, மணவாட்டியை உடையவனே மணவாளன், மணவாட்டிகளே அல்ல. இதில் தவறு செய்யும் நாம் கிறிஸ்துவையும் அவருடைய சபையின் குணத்தை களங்கப்படுத்துகிறோம் என்பதை நினைவிற்கொள்வோமாக. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். மனைவியுடன் வாழும் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்பவன் பூமியில் வாழ்ந்தாலும் வானத்துள் வாழும் தேவருள் ஒருவனாகவே மதிக்கப்படுவான். ஆமென்.